2,85,000 எக்ஸ்ஷோரூம் பிரைஸ்ல ஸ்டார்ட் ஆகிற ஒன் ஆஃப் த பவர்ஃபுல் ஆஃப் ரோட பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுதான் ராயல் என்ஃபீல்ட் ஹிமாலயன் 450. ராயல் என்ஃபீல்டோட ஃபிளாக்ஷிப் ஆஃப் ரோடர்னே சொல்லலாம் இந்த மோட்டார் சைக்கிள். ஸோ அந்த ஹிமாலயனுக்கு ஒரு ப்ராவபே இருக்கு, அதுதான் பில்ட் ஃபார் நோ ரோட்ஸ் அண்ட் பில்ட் ஃபார் ஆல் ரோட்ஸ். இந்த மோட்டார் சைக்கிள் 5 கலர் ஆப்ஷன்ஸ்ல அவைலபிள் இருக்கு. இந்த மோட்டார் சைக்கிள்ல ஹெட்லைட்ஸ் அண்ட் டெயில் லாம்ப்ஸ் வித் சைடு இண்டிகேட்டர்ஸும் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்இடிலே கொடுத்திருக்காங்க. சைடு இண்டிகேட்டர்ஸ் வித் இன்டகிரேட்டட் டெயில் லாம்ப்ஸ் கொடுத்திருக்காங்க. ஃப்ரண்ட்ல யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்திருக்காங்க அண்ட் ரியர்ல பாத்தீங்கன்னா லிங்கேஜ் டைப் மோனோஷாக் சஸ்பென்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த மோட்டார் சைக்கிளோட ஓவரால் வெயிட் 196 kg. இந்த மோட்டார் சைக்கிள்ல 452 cc சிங்கிள் சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின் கொடுத்திருக்காங்க. இதோட மேக்ஸிமம் பவர் 40 bhp வித் 40 Nm ஆஃப் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த மோட்டார் சைக்கிளோட ஃபியூல் டேங்க் கெபாசிட்டி 17 லிட்டர் அண்ட் இந்த மோட்டார் சைக்கிளோட ஓனர் ரிப்போர்ட்டட் மைலேஜ் பாத்தீங்கன்னா 30 km/லிட்டர். அண்ட் இந்த மோட்டார் சைக்கிளோட டாப் ஸ்பீட் 135 km/h. அண்ட் இந்த மோட்டார் சைக்கிள் புக் பண்றவங்களுக்கு ரெடி ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. அது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல லொகேட் பண்ணிருக்க சாமுண்ட் என்ஃபீல்ட்ல அவைலபிளா இருக்கு. ஷோரூமோட அட்ரஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணிருக்கேன்.